ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு ஐவிஎஃப் மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயில் வந்து ஐவிஎஃப் இன்ஜெக்ஷன்ஸ் அண்ட் டேப்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா நமக்கு டெலிவரி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். இவங்கக்கிட்ட வாங்கும் போது அந்த மெடிசன்ஸ் வந்து கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது அப்படின்னும் போது தாராளமாக நம்ம எல்லாமே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவாக போடுறேன். அப்படி இல்லைனா உங்களோட கமெண்ட்ஸ்க்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை வந்து பண்ணிவிடுவேன். இந்த வீடியோலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தட் நான் போகிற வீடியோஸ் வந்து டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அப்போ தான் நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் இருக்குது சிஸ்டர், ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இருமல் இருக்குது, இருமலை வந்து எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸும் நான் வந்து போட்டிருக்கேன். சேம் டைம் ஷார்ட்ஸ்லையுமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காஃப் இருக்குது இல்லைனா வந்து தும்பல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து துளசி, கற்பூரவள்ளி, ஒரு 5 பெப்பர், இது மூணுத்தையுமே சேர்த்து இந்த கற்பூரவள்ளியும் துளசியும் கையிலே வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. ஒரு 5 பெப்பர், முழு பெப்பரை வந்து தண்ணியில் சேர்த்து இது எல்லாத்தையும் சேர்த்து கொதிக்க வச்சு மார்னிங் ஒரு டைம், நைட் ஒரு டைம் வந்து எடுத்துக்கோங்க. நைட்டுனா ஒரு 6 o'clock 7 o'clock போல் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆஃப்டர்நூன் டைமும் எடுத்துக்கலாம், பிஃபோர் ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஸோ 3 டைமும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா 2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தும்பல் அப்புறம் காஃபு எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தும்பல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க, காஃப் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அதுக்காக யாரும் பயப்படாதீங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எல்லாருக்கும் காமனாக இப்போல்லாம் வந்து காஃபு, தும்பல் இதெல்லாமே வருது. அதனால் யாரும் பயப்படாதீங்க. ரெகுலராக வார்ம் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியை நல்லா காய வச்சுட்டு அது கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் ஆறுனதும் உங்களுக்கு எப்போல்லாம் தாகமாக இருக்குதோ அப்பயும் வார்ம் வாட்டர் குடிங்க. சாப்பிட்டதுக்கப்புறமும் வார்ம் வாட்டர் தான் குடிக்கணும். ரெகுலராக டெலிவரி வரைக்கும் வார்ம் வாட்டர் வந்து எடுக்கிறதுக்கு வந்து பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த தும்பல், காஃப் இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைகாணியெல்லாம் வச்சு படுக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் தாராளமாக நீங்கள் தலைக்காணிலாம் யூஸ் பண்ணி படுக்கலாம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய தலைக்காணி வந்து வச்சுக்காதீங்க, நெக் பெயின் வர ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு தலைக்காணி வச்சுட்டு படுங்க. நீங்கள் ஒன் சைடாக படுக்கிறீங்க அப்படின்னா 2 காலுக்கு நடுவுலையும் ஒரு தலைக்காணி வச்சுக்கோங்க. தலைக்கு ஒரு தலைக்காணி வச்சுட்டு அந்த மாதிரி படுங்க. உங்களுக்கு வந்து இந்த பேக் பெயின், லெக் பெயின்லாம் வந்து வர்றது வந்து கம்மியாகும். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எண்டோமெட்ரியம் வரதுக்கு நான் வந்து கிரில் சிக்கன் வந்து சாப்பிட சொல்லியிருந்தேன். அதனால் கிரில் சிக்கன் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு பீரியட்ஸே வரல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கிரில் சிக்கன் எடுக்கிறதுனால வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து எண்டோமெட்ரியம் வந்து நல்லா வந்து வரும். இது வந்து நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ட்ரை பண்ணி நிறைய பேருக்கு நல்லாவே எண்டோமெட்ரியம்லாம் வந்திருக்கு. அதுவுமே நான் நிறைய பேர் கம்யூனிட்டி டேப்பில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு வந்து ஒரு 2 days வந்து கிரில் சிக்கன் எடுத்திருக்காங்க. எனக்கு எப்போவுமே வந்து ஷார்ப்பாக என்னோடய பீரியட்ஸ் வந்து 28 days வந்துடும், ஆனால் எனக்கு வரல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களோட பீரியட்ஸ் எப்போ வரும் அப்படின்றதே நிறைய யோசிக்காமல் நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருங்க. பீரியட்ஸ் எல்லாம் தானாக வரும். நீங்கள் அதை பற்றி நினைக்கும் போது, ஓவராக அதை பற்றி யோசிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட பீரியட்ஸ் வந்து டிலே ஆகிட்டே போகும். இது வந்து காமனாக வந்து எல்லாருக்கும் ஹார்மோன் சேஞ்சஸ்னால வர ஒரு விஷயம் தான். பீரியட்ஸ் எப்போ வேணால் வரட்டும். பீரியட்ஸ் எப்போ வந்தாலுமே டாக்டர் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பீரியட்ஸ் வந்தால் தானே டாக்டர் பார்க்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை மைண்டுக்குள்ளே எடுத்துக்கிறீங்க. பீரியட்ஸ் வரலையேன்னு யோசிச்சுட்டே இருக்கீங்க. பீரியட்ஸ் எப்போ வந்தாலுமே உங்கள் டாக்டர் உங்களை ஃபஸ்ட் டேவோ செகண்ட் டேவோ வர சொல்லிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பற்றி யோசிக்காமல் கொஞ்சம் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட்டுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நிறைய பேர் வந்து எனக்கு பீரியட்ஸ் பெயின் மாதிரி இருக்குது, பீரியட்ஸ் வர மாதிரி இருக்குது, எனக்கு பீரியட்ஸ் வந்துருமோன்னு பயமாக இருக்குது. உங்கள் பயம்தான் வந்து பார்த்தீங்கன்னா
உங்கள் சக்ஸஸ் ரேட்டை கம்மி பண்ணக்கூடியது. டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் டாக்டர் சொல்கிறதுலாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்களோ, ஸ்ட்ரெஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட் என்னவா வரும் அப்படின்னு யோசிக்கிறதா இருக்கட்டும். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் ஐயோ எனக்கு கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இதெல்லாம் ப்ரெக்னன்சி சிம்டமா அப்படின்னா இருக்கட்டும். இல்லை ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு வயிறு வலிக்குது, லூஸ் மோஷன் ஆகிடுச்சு, ஃபீவர் ஆகிடுச்சு, இதை நினச்சி நீங்கள் என்ன தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டாலும் அதை நினச்சி உங்களுக்கு வந்து நெகட்டிவ் வந்துருமோ நீங்களே யோசிக்கிற ஒரு விதமாகட்டும், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான ஸ்ட்ரெஸ். ஆஃப்டர் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் நீங்கள் பாட்டு நார்மலாக நீங்கள் எப்போவுமே ரெகுலராக உங்கள் ஸ்கூல் டேஸில் எப்படி இருப்பீங்க, காலேஜ் டேஸில் எப்படி இருப்பீங்க, எந்த கவலையும் இல்லாமல் அந்த மாதிரி இருங்க அப்படின்றது தான் வந்து நம்ம சொல்கிறது. ஹாப்பியாக இருங்க, உங்கள் பேபி கிட்ட பேசுங்க, ஏதாவது கார்ட்டூன் சேனல் பாருங்கள், மியூசிக்ஸ் கேளுங்க, சாங்ஸ் கேளுங்க, புக்ஸ் படிங்க. இந்த மாதிரி உங்களோட ப்ரெக்னென்சியை பற்றின எதுவுமே நீங்கள் நினைக்காம மற்றது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கும்போது ப்ரெக்னென்சினை பற்றினது வந்து ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் நம்மளுக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கான்சன்ட்ரேஷனை வந்து வேறு எதுலனா டைவர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு பாட்டு கேளுங்க, இல்லை மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் வந்து கேளுங்க. இதெல்லாம் நீங்கள் கேட்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 15 days உங்களுக்கு எந்த வித ஸ்ட்ரெஸ்ஸுமே இருக்காது, நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஆனால் லைக் பண்ண பார்க்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும். நிறைய பேர் டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. டயட் சார்ட் எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள், நான் வந்து கொடுக்குறேன். டயட் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99க்கு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். வேணுன்றவங்க இன்ஸ்டாகிராமில் வந்து இன்பாக்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு டயட் சார்ட் வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.